ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், குட் மார்னிங். ஸோ பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு இப்போ ஒரு இம்பார்ட்டன்ட் அப்டேட் பற்றி சொல்ல போகிறோம். ஸோ ரெயின் சம்மந்தப்பட்ட அப்டேட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா நேற்று ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தீங்கன்னா, அதாவது ஸ்கூல் அண்ட் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது பல்வேறு மாவட்டங்களில் பலத்த கனமழை வாய்ப்பு இருக்குதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அது பிரகாரம் பார்த்தீங்கன்னா நேற்று இரவு முதல் பார்த்தீங்கன்னா கனமழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. நேற்று நள்ளிரவு பார்த்தீங்கன்னா கனமழை பார்த்தீங்கன்னா கொட்டி தீர்த்துச்சுன்னே சொல்லிடலாம். பெரும்பாலான மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா மிக கனமழை பார்த்தீங்கன்னா நள்ளிரவில் பெஞ்சு கொட்டி தீர்த்துருச்சு. ஸோ அதன் பிரகாரம் பார்த்தீங்கன்னா இன்று காலை முதல் பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் நார்மலாக தான் இருக்குது. பெருசாக பார்த்தீங்கன்னா கனமழை எதுவும் இல்லை. நார்மலாக மிதமான மழை மட்டும்தான் சில இடத்துல பதிவாகுது. ஸோ மிக கனமழை பார்த்தீங்கன்னா எங்கேயுமே காலையில் பதிவாகலை. ஆனால் நள்ளிரவில் மிக கனமழை பெஞ்சிருச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா அதன் காரணமாக பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் விடுமுறை அளிக்கப்படலை. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் ஒரி பண்ணுறீங்க. அதாவது இன்றைக்கி பார்த்திங்கன்னா நவம்பர் 27, அதாவது நவம்பர் 29க்கு அப்புறம், அதாவது டிசம்பர் ஃபஸ்ட் வீக்கு கிட்ட, அதாவது பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய புயல் வங்கக்கடலில் உருவாகுதுன்னு சொல்லலாம். ஏன்னு பார்த்திங்கன்னா வங்கக்கடலில் மிகப்பெரிய புயல் உருவாச்சுன்னா அதன் காரணமாக ஒரு கனமழை தொடர்ந்துச்சுன்னா பல்வேறு நாட்கள் தொடர்ந்து நீட்டித்து பெய்யும். புரியுதுங்களா? அதாவது இப்போ இரவு ஸ்டார்ட் ஆச்சுன்னா இப்போ நேற்று இரவு ஸ்டார்ட் ஆச்சுன்னா அதாவது தொடர்ந்து 4 இல்லை 5 நாட்கள் கண்டினியூஸாக அந்த ஹெவி ரெயின் இருக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். ஸோ பார்த்தீங்கன்னா இன்னும் ஃபியூ டேஸ் கழிச்சு, அதாவது இந்த மாத கடைசி இல்லை அடுத்த மாதம் ஸ்டார்டிங்கில் ஒரு மிகப்பெரிய புயல் உருவாவதாக சொல்லி வானிலை ஆய்வு மையத்தில் அறிவிப்பு வச்சுருக்காங்க. ஸோ அதன் காரணமாக பார்த்தீங்கன்னா இந்த வார கடைசி இல்லைன்னா அடுத்த வாரத்தில் நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா நிறையவே லீவ்ஸ் வரும், குறிப்பாக ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நேற்று சொல்லியிருந்தோம்ல மாவட்டங்கள். ஸோ அந்த மாவட்டங்களே கனமழை பெஞ்சு தீர்த்துருக்கு. ஸோ ஆனால் பார்த்தீங்கன்னா காலை பார்த்தீங்கன்னா நிலவரம் நார்மலாக இருக்கிறதால பெரும்பாலும் மாவட்டங்களில் எதுவுமே பார்த்தீங்கன்னா லீவ் எதுவும் அனௌன்ஸ் பண்ணலை. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் ஒரி பண்ணிக்காதீங்க. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஹெவி ரெயின் இந்த வாரத்துலேயே இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீக்கில் ஃபுல்லாகவே கண்டினியூவாக ஹெவி ரெயின் தான். ஸோ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக்கில் பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக உங்களுக்கு லீவ்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா புயலோட காரணமாக. ஸோ இந்த வாரத்தில் லீவுகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ லீவ் பற்றி எதனா அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ மறக்காமல் இந்த அப்டேட்டை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க.